எப்போதுமே ஒரே உண்மை முகத்தோடு மட்டும் நீ என்னோடு வாழ்ந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் நீ அடிக்கடி முகமூடியை மாற்றிக்கொண்டதால் இப்போது எதை களைவதென்று தெரியாமல் நீ தடுமாறிக்கொண்டிருக்கிறாய். நான் கடந்து வந்த பாதையில் சந்தித்த அவமானங்கள் தான் என்னை தைரியப்படுத்தியது. ஆனால் அதற்கு உன்னாலான பங்களிப்பு மிக மிக பெரியது. இருக்கும்போது பாதுகாத்து கொள்ள வேண்டும், அது எதுவாக இருந்தாலும். ஆனால் நீ வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று இருந்து விட்டாய். ஆனால் உனக்கு அது இனி கிடைக்குமா என்பதே கேள்விக்குறியாகிவிட்டது. சாமர்த்தியமாக என்னை ஏமாற்றியதுதான் உன் கர்வமாக இருக்கும்போது நான் தோற்று போய்விட்டேன் என்று என்னால் உணர முடியாது. எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு போகலாம் என்ற நம்பிக்கை மட்டும்தான் உன்னிடம் இருந்ததே தவிர நீ எதற்கும் தயாராக இருக்கவில்லை. உன் மனதில் இருக்கும் வேதனையை நீ கோபமாக என்னோடு வெளிப்படுத்தவில்லை. சில சூழ்நிலைகளை கடப்பதற்காக மட்டும் நீ சாதுரியமாக உன் கோபத்தை பயன்படுத்தி கொண்டாய். விரக்தி அடைகிற அளவுக்கு நீ வாழ்க்கையில் எதையும் வெறுக்கவில்லை. ஆனால் வழிகளை அனுபவித்துக் கொண்டிருந்த என்னோடு நீ ஏதோ ஒரு வழியில் விளையாடி கொண்டிருந்தாய். துன்பத்துக்கும் துயரத்துக்கும் கண்ணீருக்கும் பின்னால் கண்டிப்பாக ஒரு மகிழ்ச்சி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த வாக்கியம் என் வாழ்க்கைக்கு ஒத்தே வராது. நமக்கு பிரியமானவங்க தான் நம்மளை அள வைப்பாங்க என்ன சொல்லுவாங்க. யோசிச்சு பார்க்குறப்போ இப்போ கஷ்டமாக இருக்கு. ஏன் அவங்க இப்படி பண்ணுறாங்க? அவங்க மட்டும் ஏதோ ஒரு வழியில் சந்தோஷமாக இருக்கணும். இங்கே எல்லா தவறுகளுக்கும் என்னால் உடனே தண்டனை கொடுக்க தெரியலை. ஆனால் எல்லாம் நிலுவையில் வைக்கப்பட்டு எல்லாம் சேர்த்து ஒரு நேரத்தில் உனக்கு வழங்கப்படும். காத்துக்கொண்டிரு. ரொம்ப நன்றி.